கடலெண்ணெய் சூடானதும் ஒரு வரமிளகாய், 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு சிட்டிகை வெந்தயம். கடுகு பொரிஞ்சதும் நீளமான நறுக்கின 2 வெங்காயம், பச்சை மிளகாய், நறுக்கின தக்காளி 2, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் சிவப்பு மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் தனியா பொடி, உப்பு கொஞ்சமாக தேவைக்கேற்ப கல் உப்பு, எலுமிச்சை அளவு புளி 2 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு விசில் வேக வச்சு ஆறுனதும் தோல் உரித்து கட் பண்ண 10 நம்பர் சேப்பங்கிழங்கு. குழம்பு இந்தளவு திக்காக சுருண்டு வரும்போது வேக வச்சு கட் பண்ண சேப்பங்கிழங்கு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இந்தளவு திக்காக சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். இந்த சாதம், இட்லி, தோசையோடு சாப்பிட்லாம். சேப்பங்கிழங்கு குழம்பு.